ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக். நான் விமல், நீங்கள் பார்த்துருக்கு விஒய்டி சேனல். இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கீபோர்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கீபோர்டில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் விஒய்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா விஒய்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஒரு கேமராக இருந்தால் இந்த வீடியோ அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கீபோர்டு என்ன கீபோர்டு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இது ஹெச்பியோட GK100 அப்படிங்கிற ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டு. இந்த மெக்கானிக்கல் கீபோர்டில் பார்த்தோம்னா ப்ளூ சுவிச்சஸ் இருக்குது. அது நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு இந்த ப்ராடக்டை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அன்பாக்சிங்கை பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்டோட ஓவர் ரிவ்யூ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வாங்க. முதல்ல இந்த கீபோர்டு என்ன அப்படின்னா ஹெச்பியோட GK100 அப்படிங்கிற மெக்கானிக்கல் கீபோர்டு. இந்த கீபோர்டு நான் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கீபோர்டு இதுதான். ஃபஸ்ட்டு என்னோடய கீபோர்டு இதுதான். ஜெப்ரானிக்ஸோட K11 அப்படிங்கிற கீபோர்டு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா தான் வாங்கினார். அதுக்கப்புறம் நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்பவுமே ஒரு மோசமான நிலைமையில் இருக்குது இந்த கீபோர்டு. ஏன்னா இருக்கும் 4-5 வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் தெரில எக்ஸாக்டாக எவ்வளோ ஆச்சு அப்படின்னு தெரியல. நான் ஒருத்தரோட வீட்டுக்கு போயிருந்தேன். எதுக்காக அப்படின்னா, இந்த சிஸ்டமில் கிராஃபிக்ஸ் கார்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ப்ரீமியர் ப்ரோவுக்கு அட்லீஸ்ட் ஒரு என்ட்ரி லெவல் கிராஃபிக்ஸ் கார்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்துச்சு. அதனால நான் கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கணும்னு சொல்லிட்டு OLXில் சர்ச் பண்ணும்போது எனக்கு நியர்பையில் ஒருத்தர் வச்சுருந்தார். கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தோம்னா GT710 அப்படிங்கிற கிராஃபிக்ஸ் கார்டு தான் இருந்துச்சு. இது கிராஃபிக்ஸ் கார்டுன்னு சொல்ல முடியாது, வீடியோ கார்டு. ஏதோ ஒரு ஸ்மால் ரெண்டரிங்காக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கினேன். அப்போ வாங்க போகும்போது செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துருந்தாரு. அப்போ அவரோட சிஸ்டமில் டிவிஎஸோட கோல்டு அப்படிங்கிற ஒரு கீபோர்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ தான் மெக்கானிக்கல் கீபோர்டுனா இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு. கீபோர்டில் பார்த்தோம்னா 2 டைப் ஆஃப் கீபோர்டு மேக்ஸிமம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ஒரு மெம்பரேன் கீபோர்டு. அப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா மெம்பரேன் கீபோர்டுக்கும் மெக்கானிக்கல் கீபோர்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். மெக்கானிக்கல் கீபோர்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மெம்பரேன் கீபோர்டை நம்ம பார்க்கலாம்.
மெம்பரேன் கீபோர்டில் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஷீட்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 3 லேயர் ஆஃப் ஷீட் இருக்கும். ஃபஸ்ட்டு லேயரில் ஒரு காண்டாக்ட் இருக்கும், சென்டர் லேயரில் வந்து அது ஹோல்ஸ் இருக்கும் அந்த காண்டாக்ட் லேயருக்கு. அப்புறம் தேர்டு லேயரில் பார்த்தோம்னா இன்னொரு காண்டாக்ட்ஸ் இருக்கும். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு ரப்பர் இருக்கும். இது ரப்பர் கரெக்டாக தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஒரு ரப்பர் இருக்கும். அந்த ரப்பர் தான் வந்து நம்மளுக்கு ப்ரெஸ் பண்ணும்போது இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து ப்ரெஸ் ஆகி நம்மளுக்கு வந்து நம்பர் வந்து போகுது, ஓகேங்களா? ஏபி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்பர்ஸ் வந்து அதை போகும். இதே வந்து மெக்கானிக்கல் கீபோர்டில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மெக்கானிக்கல் கீபோர்டில் ஒவ்வொன்றுலையும் சுவிட்ச் இருக்கும். இந்த சுவிட்சினால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, முதல் அட்வான்டேஜ் சவுண்ட் வந்து நல்லாவே இருக்கும். சில மெக்கானிக்கல் கீபோர்டில் சவுண்ட் இல்லாமல் கூட இருக்குது, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி மெக்கானிக்கல் கீபோர்டும் இருக்குது. ஆனால் மெம்பரைன் கீபோர்டில் அந்த மாதிரி வந்து சவுண்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி தான் இருக்கும். சவுண்டு சுத்தமாக இருக்கும், ஆனால் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வந்து மெம்பரைன் கீபோர்டில் வந்து அந்த அளவுக்கு சவுண்ட் இருக்காது. ரெண்டாவது விஷயம்னா, இந்த மெக்கானிக்கல் கீபோர்டு ரொம்பவே ஹெவி, நியர்லி 1 kg வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் மெக்கானிக்கல் கீபோர்டில் வந்து ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா பில் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. மெம்பரைனில் அந்த அளவுக்கெல்லாம் வந்து கிடையாது. மெக்கானிக்கலில் சூப்பராகவே இருக்குது பில் குவாலிட்டி. சரி, ஓகே. இப்போ வந்து மெக்கானிக்கலுக்கும் மெம்பரைனுக்கும் வந்து நம்ம டிஃப்ரென்ஸுக்கு வருவோம். அதில் பார்த்தோம்னா ஜஸ்ட் வந்து ஒரு ரப்பர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ரப்பரை ப்ரெஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து போகும். அதனால நம்மளுக்கு கிடைக்கிற ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து கீ ப்ரெஸ் பண்ண ஃபீட்பேக்ஸ் கிடைக்காது. முதல் விஷயம் அதுதான். நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டுக்கும் மெம்பரைன் கீபோர்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்க்குறது வந்து, நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது மெக்கானிக்கல் கீபோர்டில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணதுக்கான ஃபீல் இருக்கும். நீங்கள் விரல் எடுக்கும்போது லைட்டாக பாப்பாய் வரும், சவுண்டு வரும், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃபீட்பேக்ஸ் இருக்கும். அதனால தான் வந்து மோஸ்ட் ஆஃப் த பர்சன்ஸ் வந்து மெக்கானிக்கல் கீபோர்டுக்கு போகிறாங்க. தெரிஞ்சவங்க, அதாவது மெக்கானிக்கல் கீபோர்டு பற்றி தெரிஞ்சவங்க அதுக்கு போவாங்க. கேமர்ஸும் வந்து மோஸ்ட் ஆஃப் த கேமர்ஸ் வந்து மெக்கானிக்கல் கீபோர்டுக்கு போகிறாங்க. மெம்பரைன் கீபோர்டை வந்து ரொம்பவே வந்து தவிர்க்கிறாங்க, அது போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக்கல் கீபோர்ட் போகிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு மெம்பரைன் கீபோர்டில் இன்கேஸ் வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு கிழிஞ்சிடுச்சு, பூச்சி போய் கடிச்சு ஏதோ ஒன்று ஆகிடுச்சு அப்படின்னா, அந்த கீ வந்து உங்களுக்கு சுத்தமாக வேலை செய்யாது. இப்போ வந்து இந்த இடம் கடிச்சிருச்சு அப்படின்னா இந்த இடம் வந்து வேலையே செய்யாது. ஆனால் மெக்கானிக்கல் கீபோர்டில் அப்படி கிடையாது. இந்த கீ உங்களுக்கு வேலை செய்யலைன்னா இந்த கீயை கழட்டிட்டு வேறு எதோ போடலாம் உங்களால். அதுதான் இந்த மெக்கானிக்கல் கீபோர்டில் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த கீ போயிடுச்சு அப்படின்னா, இந்த ஸ்விட்சஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த ஸ்விட்சஸ் போயிடுச்சு அப்படின்னா உங்களால் வந்து ஸ்விட்சஸாக மாற்ற முடியும். இந்த மெக்கானிக்கல் கீபோர்ட்லேயும் 2 டைப் ஆஃப் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு மெக்கானிக்கல் கீபோர்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி சால்ட்ரடு மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இது எல்லா ஸ்விட்சஸும் வந்து சால்ட்ரு ஆகிருக்கும். நம்மளால் இதையும் ரீப்ளேஸ் பண்ண முடியும். என்னென்னா அன்சால்ட்ரு பண்ண வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். இதே வந்து ஹாட் ஸ்வாப்பபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் இருக்குது. அந்த ஹாட் ஸ்வாப்பபிள் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களால் தனியாகவே கழட்ட முடியும். தனியாகவே கழட்டிட்டு வேறு ஏதோ சுவிட்சஸ் இருக்கோ அந்த சுவிட்சஸ் போட முடியும். அதனால மேக்ஸிமம் வந்து தெரிஞ்சவங்க வந்து அதுக்கு போவாங்க. இது வந்து எனக்கு என்ட்ரி லெவல்னு சொல்லலாம். இப்போ தான் நான் வந்து மெக்கானிக்கல் கீபோர்டையே வந்து நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு மெக்கானிக்கல் கீபோர்டு யூஸ் பண்ண காரணமே அந்த கிராஃபிக்ஸ் கார்டு வாங்க போகும்போது எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். அதனால தான் நான் மெக்கானிக்கல் கீபோர்டுக்கே நான் போனேன். ஓகே, நம்ம வந்து மெம்பரைன் அண்ட் மெக்கானிக்கல் கீபோர்டை பற்றின டிஃப்ரென்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போது இந்த கீபோர்டு பற்றி நம்ம வந்து பார்த்தே ஆகணும். இந்த கீபோர்டு வந்து நான் ஒரு 1900க்கு வாங்கியிருந்தேன். அந்த ப்ரைஸுக்கு கண்டிப்பாக இந்த கீபோர்டு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து நான் சொல்கிறேன். இந்த கீபோர்டு வாங்கின காரணம் வந்து நான் சொல்லிட்டேன். எதுக்காக இந்த கீபோர்டு வாங்கியிருந்தேன் அப்படின்னா, மெயின் ரீசன் வந்து கீபோர்டோட லைஃப் வரணும். எனக்கு வந்து ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டை ஃபீல் வேணும், அது மட்டும் இல்லாமல் லைஃப் வரணும்னு சொல்லிட்டு. அதாவது மெக்கானிக்கல் கீபோர்டில் பார்த்தோம்னா ஒரு சுவிட்சு வந்து இத்தனை நாள் இத்தனை ப்ரெஸ் வந்து அதனால் தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுவாங்க. அந்த கிளைம் வந்து எவ்வளோ நான் போடுறேன் அதை நீங்கள் பாருங்கள். அந்த ரீசனுக்காக மட்டும் இல்லாமல் நான் மெக்கானிக்கல் கீபோர்டு யூஸ் பண்ணி பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் இந்த கீபோர்டை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு இந்த கீபோர்டோட பாசிட்டிவ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். மெயின் பாசிட்டிவ், மெக்கானிக்கல் கீபோர்டு ரொம்ப பில் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்ல பில் குவாலிட்டி. இது ஃபுல்லுமே வந்து மெட்டல் அதனால் வந்து பில் குவாலிட்டியில் என்னால் குறைய சொல்லிக்க முடியல. பில் குவாலிட்டி சூப்பர்.
ஹெச்பி பண்ணதில்லை, இது வந்து வேறு ஓஎம் பண்ணுறாங்க. ஹெச்பி ஜஸ்ட் லோகோ தான் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி தான். ஏன்னா இதே மாதிரி மாடல்ஸில் வந்து நிறைய கீபோர்ட்ஸ் வந்து நான் பார்த்தேன் அந்த டைமில். இது வந்து ஓஎம்இ தான் பண்ணியிருக்காங்க, ஹெச்பிங்கிற ஒரு பிராண்டிங், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. கேபிள் ரொம்ப திக்கான கேபிள். இந்த இது வந்து கோல்ட் பிளேட்டட் ஆர்ஜிபி. நான் ஒன்றும் ஆர்ஜிபி ஃபேன் கிடையாது, எனக்கு ஆர்ஜிபி சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இந்த லைட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. கேமராவில் வந்து கொஞ்சம் ஒரு மோசமாக தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுவீங்க, நல்லா இருக்குது. இந்த ஆர்ஜிபி கலர்ஸ் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களால் மாற்றிக்கவும் முடியும். வேறு ஃபாண்ட்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களால் மாற்றிக்கவும் முடியும். கலர்ஸ் வந்து நான் மாற்றணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னா நிறைய மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் மோட்ஸ் வந்து நான் போடுறேன், நிறைய மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. கேமிங் மோடும் இருக்குது. கேமிங் மோட் தெரியுதா? இதுதான் வந்து கேமிங் மோட். இதே மாதிரி நிறைய கேமிங் மோட்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இதில். ஏன்னா வந்து கலர்ஸ் வந்து தனித்தனியாக நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து மெம்பரைன் கீபோர்ட்லேயும் நான் வந்து பார்த்தேன். ஆனால் மெம்பரைன் கீபோர்டில் வந்து அந்த லைட் வந்து லீக் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கீ வந்து ரொம்ப தரமாக நல்லா இருக்குது. கீ சவுண்டும் ஓகே, கீஸும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா மெம்பரைன் கீபோர்ட்லேருந்து மெக்கானிக்கல் கீபோர்டுக்கு நான் வரும்போது நான் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தேன் மெக்கானிக்கல் கீபோர்டில். எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து நிறையவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மெக்கானிக்கல் கீபோர்ட்னால் நான் மெம்பரைன் கீபோர்டில் எவ்வளோ டைப் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா 20 வேர்ட்ஸ் பர் மினிட் தான் வந்து நான் டைப் பண்ணிகிட்டு இருந்தேன். எவ்வளவோ நான் ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் வந்து அந்த 20 வேர்ட்ஸுக்கு மேலே வந்து அடிக்க முடியல. எதுனால அப்படின்னா எனக்கு வந்து ஃபீட்பேக் கிடைக்கல. மெயின் விஷயம் வந்து எனக்கு ஃபீட்பேக் கிடைக்காதனால நான் வந்து 20 வேர்ட்ஸ் பர் மினிட் தான் அடிச்சுட்டு இருந்தேன். இது வந்தப்புறம் வந்து நான் கிட்டத்தட்ட 40 வேர்ட்ஸ் வந்து, அதாவது ஆவரேஜாக 40 வேர்ட்ஸ் வரைக்கும் நான் அடிக்கிறேன். 40க்கும் அபவ் போகுது. இதில் ட்ரைனிங் பண்ணிவிட்டு இதில் அடிக்கும்போது ஒவ்வொன்றும் வந்து எனக்கு ஃபீட்பேக் கிடைக்கிறதுனால ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நான் இதில் 20 அடிக்கிறேன் அப்படின்னா இல்லை 40 வந்து ஜஸ்ட்டு வந்து 1 டேயில் வந்து எனக்கு வந்து இதனால் 40 அடிக்க முடியுது. அதில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு இடத்துல நிறைய ஸ்டோரிஸ் அடிப்பீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பாக வந்து மெக்கானிக்கல் கீபோர்டு போகலாம். இந்த கீபோர்டு மட்டும் கிடையாது, மெக்கானிக்கல் கீபோர்டில் வந்து எந்த கீபோர்டு வேணால் போகலாம். ஆனால் செக் பண்ணிவிட்டு போங்க. ஏன்னா வந்து மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸில் வந்து நிறைய ஸ்விட்சஸ் இருக்குது. இது பார்த்தோம்னா ப்ளூ கலர் ஸ்விட்ச், ஓகேங்களா? இதே மாதிரி வந்து ரெட் கலர் ஸ்விட்ச் இருக்குது, ப்ரௌன் கலர் ஸ்விட்ச் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனிஸும் இருக்குது. மெக்கானிக்கல் கீபோர்டில் வந்து பெஞ்ச் மார்க் ஸ்விட்ச் அப்படின்னா எம்எக்ஸ் செரி அப்படிங்கிற ஒரு பிராண்டோட ஸ்விட்சஸ் தான் வந்து ரொம்பவே பெரிய பெஞ்ச் மார்க். ஆனால் இதில் வந்து எம்எக்ஸோட ஒரு ஆல்டர்னேட்டிவ் தான் கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது. சரி, இந்த கீபோர்டு பற்றின எல்லா பாசிட்டிவ் வந்து சொல்லிட்டேன்னா எனக்கு தெரியல. ஆனால் வந்து நிறைய பாசிட்டிவ் இந்த கீபோர்டில் வந்து எனக்கு தெரியும். இன்னும் வந்து நிறைய யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. யூஸ் பண்ண உடனே கண்டிப்பாக வந்து லாங் டேர்ம் ரிவ்யூ போடுறேன். இப்போ வந்து இந்த கீபோர்டில் எனக்கு பிடிக்காத விஷயத்த வந்து நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா எந்த விஷயமே வந்து பர்ஃபெக்டாகவே இருக்காது. அது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமே வந்து நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாகவே இருக்காது. அது நானாக இருந்தாலும் சரி. இந்த கீபோர்டில் எனக்கு பிடிக்காத முதல் விஷயம் என்னென்னா இந்த கீ கேப்ஸ் தான். கீ கேப்ஸ் மேலே கிடையாது, கீ கேப்ஸோட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாசி ஃபினிஷ் இருக்கும். இது ஒரு மாதிரி ஒரு கிளாசி ஃபினிஷாக இருக்கும். அது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அது வந்து நானும் இது ரிவ்யூ பார்த்து தான் வாங்கினேன். ஆனால் அந்த ரிவ்யூலையும் சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து ஷைனிங் இருக்கும், அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு அவரும் சொல்லியிருந்தார். சரி, நாம் வந்து சைடை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, எப்படி இருந்தாலும் நம்ம ஸ்ட்ரைட்டாக தானே நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் நான் இந்த கீபோர்டு வாங்கினேன். ஆனால் கீபோர்டு வாங்கின பிறகு தான் நான் அதை ஃபீல் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து எப்போவுமே வந்து இந்த கீ இருக்குன்னா இந்த கீ கரெக்டாக சென்டரில் வந்து டைப் பண்ண போகிறது கிடையாது. இந்த கீக்கு வந்து கொஞ்சம் தள்ளி கூட நீங்கள் டைப் பண்ணுவீங்க. அப்போ டைப் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பக்கத்தில் இருக்க கீயோட அந்த எட்ஜ் வந்து உங்களுக்கு படும். அப்போது வந்து நீங்கள் சீரியஸாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப மோசமாக இருக்குது அந்த கிளாசி ஃபினிஷ். ஆனால் வந்து இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. என்ன ஆல்டர்னேட்டிவ்னால் இந்த கீ கேப்ஸை வந்து மாற்றிட்டு வேறு கீ கேப்ஸ் வந்து நம்மளால் போட முடியும். அதுதான் ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டாக ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் இருக்கிற டிமெரிட் பார்த்தோம்னா
இதோட லைட்ஸ் தான். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு ரோக்கு ஒரு லைட், ஒரு கலர் ஆஃப் லைட் தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் அது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா, கலர் கலராக கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்மளால் வேறு கலர் வந்து நம்மளால் சூஸ் பண்ண முடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, லைட்டு கொடுத்துருக்காங்க. நான் மெக்கானிக்கல் கீபோர்டு வாங்கின காரணம் என்ன அப்படின்னா வந்து, அந்த டிவிஎஸ் கோல்டு கீபோர்டு நான் யூஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த மெக்கானிக்கல் கீபோர்டு வாங்கினேன். ஆனால் அந்த மெக்கானிக்கல் கீபோர்டில் கிடைச்ச ஃபீல் எனக்கு இதில் சீரியஸாக கிடைக்கல. டிவிஎஸ் கோல்டு பார்த்தோம்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு கீபோர்ட். நான் ஒவ்வொரு வாட்டியும் கீ ப்ரெஸ் பண்ணும்போது சவுண்டு வந்து எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நான் வந்து கீ ப்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு. இதே மெம்பரேன் கீபோர்டை வந்து சீரியஸாக எனக்கு தெரியாது. ஆனால் அதில் இருக்கிற ஃபீல் வந்து எனக்கு இந்த கீபோர்டில் எனக்கு கிடைக்கல. ஒரு அதில் கிடைச்ச ஃபீல் வந்து எனக்கு ஒரு 80 to 90% தான் கிடச்சிச்சு. 100% எனக்கு கிடைக்கல. டிவிஎஸ் கோல்டு யூஸ் பண்ண ஃபீல் வந்து எனக்கு ஒரு 80 to 90% தான் வந்துச்சு மேக்ஸிமம். அது ஓகே. ஏன்னா அதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 3000 ரூபா வருது. இது ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே வாங்கிட்டோம். அது இல்லாமல் இதில் லைட் வேறு இருக்குது. லைட்டெல்லாம் எதுவும் கிடையாது. அதுலேயும் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருந்துச்சு. இந்த பேக் ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாதி தான் இருக்கும். இவ்வளோ சைஸ் தான் இருக்கும். ஒரு கீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸ் தான் இருக்கும். ஏன்னா என் ஆஃபீஸில் வந்து டிவிஎஸ் சாம்ப் அப்படிங்கிற ஒரு கீபோர்டு யூஸ் பண்ணுறேன். அதுலேயும் வந்து அந்த சின்ன கீ தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. உங்களுக்கு ஏதாவது இந்த கீபோர்டு பற்றி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அதுக்கான வீடியோ வந்து நான் போடுறேன். கண்டிப்பாக இதோட லாங் டேர்ம் ரிவ்யூ வந்து இந்த சேனலில் வந்து கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விஒய்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தான் அது தெரியும். விஒய்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் திஸ் இஸ் விமல் சைனிங் ஆஃப். பை பாய்.